கரெக்டாக போகிறேன்னா தப்பாக போகிறேன்னா கூட தெரியல. சீரியஸாக சொல்கிறேன், ஏதோ காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன். இது வேறு ஏதோ போகிற பார்க்க சத்தமாக பயமாக இருக்குது. யாருமே இல்லை. ரெண்ட் எடுத்துட்டோம். கொஞ்சம் பார்கிங் பண்ணால் ரேட்டை குறைப்பாங்க. ஸ்கூட்டியே பெட்ருங்க இந்த இடத்துலலாம். भाई जोगनी वाटरफॉल्स आगे कितना 2 किलोमीटर 2 किलोमीटर. ஆக்சுவலி என் ஷூ வேறு பிஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அதோ ஸோ என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. பார்ப்போம். ப்ரோ ஹெல்மெட் வேறு உள்ளே வைக்க முடியல. ஸோ கைஸ் நீங்கள் ஹெல்மெட் உள்ள உட்காருதான்னு பார்த்து ஸ்கூட்டி வாங்குங்கப்பா, இல்லைனா அந்த மாதிரி தான் ஆயிரும். சபா ஹே गाइस, வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். ஸோ வீடியோ புதுசாக வந்தீங்கன்னா நான் தான் இங்கிலீஷ்னா பார்த்தீங்கன்னா ட்ராவல் ட்ரெக் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போடுவேன். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜோகினி ஃபால்ஸ் தான் இருக்கும். ஸோ ஆக்சுவலி இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா 96 படத்தில் விஜய் சேதுபதி அந்த குகைக்குள்ளே உட்காந்து அந்த ஒரு பாட்டில் வரும். நம்ம அங்கே தான் போகிறோம். ஸோ நார்மலாக ட்ரெக் பண்ணிட்டு போனால் 1 hour ஆகுமா, கஷ்டப்பட்டு போனால் 1.5 மணி நேரம் ஆகுமா, ரொம்ப கஷ்டப்பட்டு போனால் 2 மணி நேரம் ஆகுமா. ஸோ நம்ம எவ்வளோ நேரத்தில் போகிறோம்னு தெரியல. ஆக்சுவலி மணாலி சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு 3 கிலோமீட்டர்லேயே இருக்கும். இப்போ வந்து நம்ம காலேருந்து எதுவும் சாப்பிடலாம், நல்லா மேகி சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே நிறைய கடை இருக்குது. ஸ்டார்டிங்லேயே ஒரு கடை நல்ல வியூவில் இருந்தனால சாப்பிட்டேன். எப்படி போகிறேன்னு தெரியல. என்னோடய ஷூ வேறு பிஞ்சிருக்கு, நல்லாவே பிஞ்சிருக்கு. அது இல்லாமல் தண்ணியில் கால் நனையாமல் இருக்கணும். Few moments later. நான் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் என்னென்னா, இந்த மாதிரி வந்து தண்ணியில் மட்டும் கால் படாமல் அப்படியே மேலே போயிடலாம் அப்படின்ட்டு பார்த்தா, சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா தண்ணியில் கால் படுற மாதிரி ஒரு இடம் வந்துருச்சு. ஸோ கைஸ் நான் கோப்ரோவில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா கோப்ரோ டக்குன்னு பேட்டரி டவுன் ஆயிடுச்சு, எப்படின்னே தெரில. நான் கோப்ரோ சார்ஜ் போட்டு தான் வச்சுருந்தேன். ஸோ பார்ப்போம். நான் வந்து ஃபோனில் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். போக நான் கண்டினியூ பண்ணுறேன். டக்குன்னு யோசிக்க முடியல, தலைவலிக்குது. இதெல்லாம் பயங்கரமாக வலுக்குது. இந்த மாதிரி இருக்கிறனால டக்குன்னு வலுக்குது. அதுவும் என் ஷூ வேறு பிஞ்சிருக்கு, கீழே கிரிப் இல்லை, அப்படியே வலிக்கிட்டே போகுது கீழே. கரெக்டாக போகிறேன்னா தப்பாக போகிறேன்னா கூட தெரில. தனியாக இருக்கேன்னா இது எங்கே போய் சேருதுன்னு கூட எனக்கு தெரில. போய் இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு இந்த மாதிரி. சீரியஸாக சொல்கிறேன், நான் ஏதோ காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன். சத்தியமாக இது வேறு ஏதோ போகிற பார்க்க சத்தியமாக பயமாக இருக்குது. யாருமே இல்லை, வேற எங்கேயோ போகுது. மேலே ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. கண்டிப்பாக அதனால யாருனாலும் ஏற முடியாது. போக நான் மேலே வரைக்கும் போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறது போய் கீழே இறங்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த வழியாக அப்படியே ரோப் ராப்லிங் மட்டும் வந்துட்டு இருக்கேன். நான் இந்த கயிறு பிடிச்சி தான் போயிட்டுருக்கேன். 1 hour later. பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஜோகினி வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? நான் பேசுகிறவங்களுக்கு கேட்குமான்னு கூட தெரில. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வாட்டர் ஃபால் இங்கே வந்து ஆகிட்டுருக்கு. நீங்களே பாருங்கள். அந்த வாட்டர் ஃபால் விட்டு நான் ரொம்ப தள்ளி தான் இருக்கேன். ஆனால் சவுண்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கேட்குது. பயங்கரமாக இருக்குது ஆக்சுவலி. ஸோ ஆக்சுவலி இந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போகிறது பார்த்தீங்கன்னா செம்ம டஃப். ஆக்சுவலி வழி வந்து ஈஸி, ரொம்ப ஈஸி. ஆனால் நானும் இந்த வழியை நான் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக பண்ணிக்கிட்டேன்.
அந்தளவுக்கு கஷ்டமாக ஒரு இடத்துல போயிட்டு நான் முடிச்சுக்கிறேன். எங்கே தெரியுமா போனேன், இந்த மலையோட டாப்புக்கு போயிட்டேங்க. நான் வாட்டு போயிட்டேன். ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு முந்திரி கோட்டை மாதிரி எங்கெங்கெல்லாம் வழி இருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாட்டி ஏறி போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சா அங்கே வழியே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அப்புறம் ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் ஃபெயிலு, ரெண்டாவது அட்டெம்ப்ட் ஃபெயிலு. ஃபஸ்ட் அட்டெம்ப்ட்லாம் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம், செம்ம ஸ்லோப்பாக போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது அட்டெம்ப்ட் தேடி பார்த்தா கிடைக்கல. அப்புறம் மூணாவது அட்டெம்ப்ட் தான் நான் வந்தேன். வேறு லெவலில் இருக்குது. எனக்கு தண்ணி தவிக்குது. நான் கீழே போய் தண்ணி குடிக்க போகிறேன். தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும். நனையக்கூடாதுப்பா. நான் ஆல்ரெடி எனக்கு பார்த்தீங்கன்னா காஃப் இருக்குது. நனைஞ்சேன்னா இன்னும் பேட் ஆயிரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 96 படத்தில் வர அந்த ஒரு ஜோகினி ஃபால்ஸ். வேறு லெவலில் இருக்குல்ல. அந்த ஃபால்ஸுக்கு பின்னாடி போயிட்டு தான் ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த படத்தில் அப்படி தான் வரும். ட்ரை பண்ணுறேன், பின்னாடி போயிட்டு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எல்லாம் அந்த வாட்டர் ஃபாலுக்கு அந்த சைடு இருக்காங்க. நான் மட்டும் வாட்டர் ஃபாலுக்கு இந்த சைடில் இருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் மூஞ்சில் எடுத்துகிட்டு இருக்கு. அப்பா வேறு லெவலில் இருக்குப்பா. எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காங்க. நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் அந்த விஜய் சேதுபதி 96 படத்தில் விஜய் சேதுபதி கொடுத்த அந்த ஒரு ஐடியா தான். அதனால தான் நான் இப்போ இங்கே இருக்கேன். Chamaya from Switzerland. Yeah. Here in Manali, very beautiful place. Yeah. This place here, it reminds me a little bit of Switzerland because of the mountain. சூப்பராக இருக்குங்க அந்த ரெயின்போ மாதிரி. வேறு லெவல். நான் அந்த சைடில் இருந்து அப்போது அந்த ரெயின்போ தெரிஞ்சிருக்கும்ல. இங்கேருந்து என்னை யாராவது அந்த சைடு ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜோகினி ஃபால்ஸ் ஒரு வழியாக வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இங்கே வந்து லோக்கல்ஸ்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம், வெளிநாட்டுக்காரங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தோம். வேறு லெவலில் ஒரே ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னாடிலாம் போனேன். ஏன்னா ஒரு மாதிரி பார்த்து வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நான் சொன்னேன். பின்னாடி அந்த சைடு போனது காரணமே பார்த்தீங்கன்னா அந்த விஜய் சேதுபதி தான். 96 படம் தான். இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து கிளம்ப போகிறோம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ ஜோகினி ஃபால்ஸ்காண்டி நான் தான் ஃபஸ்ட்டு சீக்கிரமாக வந்தேன். பார்த்தா வழி மாதிரி வேறு ரூட்டு போயிட்டேன். அங்கே அந்த மலைக்கு போயிட்டேன். ஸோ அந்த மலைக்கு அங்கே ஒரு செல்ஃபோன் டவர் இருக்குது. வேறு லெவல் கஷ்டமாக இருந்துச்சு. அது ஆக்சுவலி தப்பான வழி. ஸோ நீங்கள் வரீங்கன்னா கொஞ்சம் கேட்டு வாங்க. இல்லை யாரும் கூடாது வாங்க. என்ன மாதிரி தனியாக வந்து மாட்டிக்காதீங்க. ஸோ தனியாக வரீங்கன்னா கேட்டு வாங்க. கூட யாராவது வந்தாலும் கேட்டு வாங்க. ஸோ வாங்க, சேஃபாக வந்துட்டு சேஃபாக போங்க. ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து முன்னாடிலாம் போகணும், வீடியோ எடுக்கலாம் ட்ரை பண்ணாதீங்க. ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரெக்கே பார்த்தீங்கன்னா இந்த உடஞ்ச ஷூ வச்சு தான் நான் முடிச்சிருக்கிறேன். இங்கே இந்த ட்ரெக்கு கூட ஒன்றுமே இல்லை. நான் தெரியாமல் வழி மாதிரி மேலே போயிட்டேன்ல, அதெல்லாம் வேறு லெவல் கஷ்டம். இந்த ஷூ வச்சு நான் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா செம்ம ஸ்லோப்பு. அந்த இடத்துலேருந்து வந்ததே ரொம்ப பெரிய டாஸ்க்குன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப பெரிய, அது ரொம்ப ஒரு டஃப்பான விஷயம். அப்படியே அது வாட்டு சறுக்கிட்டே வந்துட்டுருக்கு. நான் எதுவுமே பண்ண கிடையாது, நடக்கக்கூட இல்லை. அது வாட்டு சறுக்கிட்டே வருது. ஆக்சுவலி இந்த ட்ரெக்குக்கு ரொம்ப டஃப்லாம் கிடையாது. கொஞ்சம் நடந்து தான் வரணும். நடந்து வரணும், தப்பு கிடையாது. சரிங்களா? நான் வந்து அந்த கயிறை பிடிச்சி இழுத்து போகிற மாதிரிலாம் இழுத்து போயிட்டு இருந்தேன். ஸோ அது ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அப்போவே நினச்சேன் வழி மாறி போகிறோமோ அப்படின்ட்டு. சொன்ன மாதிரி வழி மாறி போயிட்டேன். ஓகே கைஸ், டைம் ஆயிடுச்சு. இங்கேயே பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு நான் வந்து மணாலி விட்டு போகலான்னு இருக்கேன். எல்லாமே பண்ணியாச்சு. நான் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன். 3 நாள் கிட்ட தான் நான் வந்தேன். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன் கிட்டத்தட்ட. ஸோ ஜிஸ்பா மட்டும் என்னால் கவர் பண்ண முடியல. ஜிஸ்பா தான் நான் ரொம்ப போகணுன்னு இருந்தேன். ஜிஸ்பா கவர் பண்ண முடியல. தண்ணி வேறு வந்துட்டுருக்கு. ஸோ ஓகே கைஸ், நான் வந்து அடுத்து ஓல்டு மணாலி போயிட்டு அதுக்கப்புறம் மால் ரோட்டில் போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதை முடிச்சுட்டு நான் அப்படியே அந்த வீடியோ வந்து இங்கேயே முடிச்சுக்கிறேன். அடுத்து டெல்லி தான் நேரம். டெல்லியில் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த 2 மரத்தில் நீங்கள் வந்து இந்த சைடு போகணும் சரிங்களா. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த 2 மரத்தில் வந்து இப்படி அங்கிட்டு போயிட்டேன். இப்படி போனால் சுத்தமாக தப்பு. என்ன பண்ணுங்கள், இந்த 2 மரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 2 மரத்துலேருந்து இப்படி போங்க. அந்த 2 மரம் அங்கே இருக்குது சரிங்களா. இங்கேருந்து நிறையா பாதை தெரியும். ஸோ அந்த 2 மரத்தை ஒட்டினாப்பில் இருக்க 2 மரம் பக்கத்தில் எதுவுமே இருக்காது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கேருந்து லெஃப்ட்டு சரிங்களா, ரைட்டு போயிடாதீங்க. காய்ஸ் பாதி பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இங்கே சின்ன ஒரு அது பேர் என்ன மினி ஜோகினி ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்கேயே ஹால்ட்டை போட்டு இங்கேருந்தே போயிடுறாங்க. பட் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ இங்கே நின்றாதீங்க, இங்கேருந்து அப்படியே ரைட் எடுத்து அப்படியே மேலே போயிருங்க சரிங்களா. நான் சொன்ன இடத்துல மட்டும் பார்த்து போங்க, இல்லைனா வழி மாறி போயிடுவீங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி நம்ம மணாலி ட்ரிப்பை முடிக்க போகிறோம். ஸோ பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். சாப்பிட்டாச்சு, மேகி தான் சாப்பிட்டேன். ஸோ மால் ரோடில் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கினேன். ஆக்சுவலி பயங்கரமாக இருந்துச்சு மால் ரோடு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்ப வேண்டியதான். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.